நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் இஸ் வெல்த். ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சு உழைச்சு சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே இம்ப்ரமேஷன். உங்க பேர் என்னங்க? கண்ணையன், அண்ணன் வெறி கண்ணையன். நீங்கள் இப்போ தற்போது பார்க்குறது கேரளா மாநிலம் கண்ணூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மலப்புரம் பீச், கார் பீச்சுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஸ்பெஷல் என்னென்னா, இந்தியாவிலேயே கார் டிரைவிங் பண்ணக்கூடிய ஒரே இடம் பீச்சில் இது மட்டும்தான். இந்தியாவிலேயே கார் டயர் வந்து தண்ணி உள்ளே பதியாது. கார் டிரைவிங் தண்ணிலேயே கார் டிரைவிங் பண்ணலாம். அப்படி ஒரு ஸ்பெஷல் பீச் இது. தற்போது நம்ம அந்த பகுதிக்கு வந்தோம். இதற்காகவே ஸ்பெஷல் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தோம். உண்மையிலேயே அருமையான ஒரு விஷயந்தான். ஆமாம், இப்போ பீச்சில் தான் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அருமையான விஷயம். வந்து பாருங்கள். கேரளா கண்ணூர் மாவட்டம் மலப்புரம் கார் பீச். ஆரம்பத்தில் இந்த பீச்சை கண்டுபிடிக்க கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அந்த ரூட்டு வந்து மேப்பில் சரியாக கிடைக்கல. கண்ணூர் பீச்சுக்கு கொண்டு போய் விட்டுச்சு. கண்ணூர் பீச்சில் முக்கியமான கோட்டைகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சி. அதன் பிறகு அங்கேருந்து ஒரு மாதிரியாக மேப்பு வந்து சரியாக காட்டலை. இது மற்றவங்கள்ட்ட கேட்டு, அங்கே உள்ள நபர்கள்ட்ட கேட்டு வந்த பகுதி தான். அது உண்மையிலேயே அற்புதமான ஒரு பீச்சு. இங்கே வர வாய்ப்பு கிடைச்சவங்க வந்து பாருங்கள்.